சாரணக்கீரை சாம்பார் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். நிறையா மருத்துவ குணம் கொண்டது. இந்த கீரையில் வந்து பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தைகள்லேருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு கீரை தான். வாங்க இப்போ நம்ம சமைக்கலாம். இப்போ நம்ம தோட்டத்துலேருந்து நான் சாரணக்கீரை பறிச்சுக்கிட்டேன். பறித்து அங்கேயே நான் வந்து கீரையெல்லாம் நல்லா மண் இல்லாமல் அலசி எடுத்துக்கிறேன் பாருங்கள். இதை சுத்தமாக நம்ம அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கீரையை தான் நம்ம ஒன்று ஒன்றா ஆயணும். அந்த இலையெல்லாம் நல்லா கொழுந்தாக இருக்கும். இப்போ வந்து கீரையை பாருங்கள், நான் வந்து ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நல்லா கொழுந்து கீரையாக இருக்கும். அதில் அந்த வெள்ளையாக இருக்க பூவை மட்டும் ஒதுக்கிட்டு நம்ம அப்படியே தண்டெல்லாம் நல்லா தலை இருக்கு பாருங்க. அதை நம்ம இப்போ வந்து நம்ம கீரையெல்லாம் நல்லா ஆஞ்சி எடுத்துக்கிட்டோம். சாரண கீரையெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஆஞ்சி எடுத்துக்கிட்டோம். இதை என்ன செய்யணும், நம்ம நல்லா அலசிக்கிடுவோம். அலசிட்டு இது சாரணக்கீரை வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் கொண்டது. நான் தோட்டத்துக்கு போயிருந்தேன், அங்கே பறிச்சிக்கிட்டு வந்து நான் இப்போ நல்லா ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி அலசிக்கிடுவோம். அப்புறம் நம்ம சாம்பார் தான் வைக்க போகிறோம். அதுக்காக இப்போ நான் பருப்பு வந்து ஃபஸ்ட்டு வேக போட்டுக்கிடுவோம். அதுக்காக நான் வந்து ஒரு 100 கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு 100 கிராம் எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம அலசிக்கிடுவோம். பருப்பை நல்லா ஒரு 3 கழுவு கழுவிட்டு தண்ணியை நம்ம ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கிடுவோம். இப்போ நல்லா துவரம் பருப்பை கழுவிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இதையும் நல்லா கழுவிட்டு அதில் போட்டுக்க வேண்டியது. தேவையான அளவு வெங்காயம், தக்காளி, பூண்டு நம்ம போட்டுக்கலாம். எவ்வளோவுக்கு நம்ம பூண்டு சேர்க்குறோமோ அவ்வளோவுக்கு நல்லது. அதுக்காக பூண்டு கொஞ்சம் நான் உரிச்சு போட்டுக்கிட்டேன். கொஞ்சோண்டு பெருங்காய பொடி கொஞ்சம் தூளாக இருக்குது, அது கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். பெருங்காயத்தூள் ஏன்னா செரிமானத்துக்கு நல்லது. அதுக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டு இப்போ நம்ம பருப்பு வெந்ததுக்கப்புறம் தான் அரை வேக்காட்டில் தான் நம்ம தக்காளியை போடணும். அதுக்காக நம்ம தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு நம்ம அரைஞ்சி வச்சுக்கிறோம். ஒரு அரை வேக்காடு பருப்பு வெந்தோடனே நம்ம தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். கீரையும் நம்ம அலசிக்கிறோம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டோம். பருப்பை தூக்கி வச்சுருவோம். வேகட்டும், ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் தக்காளி எடுத்து நம்ம போட்டுக்கிறோம். இப்போ சாரணக்கீரையை நம்ம அப்படியே தண்ணியில் எடுத்து போட்டு நல்லா அலசிக்கிறோம். நல்லா 2-3 அலசு இதை நம்ம அலசிக்கிறணும். அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் மண்ணில் விளையிறதான இயற்கையாக விளையிறது தான். இதில் எந்த ஒரு உரமும் எதுவுமே போடுறது கிடையாது. இப்போ அதை நம்ம நல்லா அலசிக்கிறோம். நல்லா அலசி கீரையை நல்லா எடுத்து வச்சுக்கிறோம். சாரணக்கீரை வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது கூட. இதில் சமைச்சு சாம்பார் வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. சத்தான கீரையும் கூட, மருத்துவ குணம் கொண்ட கீரையும் கூட. நல்லா நம்ம அலசி தண்ணியை இருக்க புழிஞ்சிடணும். இப்போ பருப்பு இந்த பக்கம் வெந்துக்கிட்டு இருக்காங்க. பருப்பு, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நம்ம வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். பருப்பு வெந்துக்கிட்டு இருக்க அரை வேக்காடு ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி 2 வச்சுருக்கோம் இல்லையா, அதை வெட்டி நம்ம போட்டுக்கிறோம். பருப்பு நல்லா பொங்குது. சிம்மில் வச்சாச்சு. நம்ம சின்ன சின்னதாக வெட்டினாலும் சீக்கிரம் வேகும். அதுக்காக இந்த கருப்பாக இருக்கிறத நம்ம போடக்கூடாது. அதுக்காக இப்படி வெட்டிக்கலாம். இன்னொரு பார்த்தையும் நம்ம கட் பண்ணிக்கிறோம். இப்போ தக்காளி நறுக்கியாச்சு. அதையும் எடுத்து நம்ம பருப்போட போட்டுக்கிறோம். நல்லா இந்த ஸ்டேஜுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளியை போட்டுக்கிறோம். இது ரேஷன் கடை பருப்புங்கிறதுனால அது நல்லா மலர்ந்து செத்த நேரத்தில் இலையாக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ தக்காளியோட சேர்த்து வேகட்டும். இப்போ இந்த வெங்காயம் சின்னதாக உரிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த 5 வெங்காயமும் இந்த 2 பூண்டு பல் இருக்கு பாருங்கள். இது 3ஐயும் நம்ம இப்போ நச்சு எடுத்து வச்சுக்கிறோம். இந்த குழவைகளில் வச்சு நச்சுக்கிறோம் தாளிப்பு கொடுக்குறதுக்காக. இப்படி தாளித்தோன்னா நல்லா வாசமாக இருக்கும். சாம்பாரும் சாப்பிட்றதுக்கு நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இது மாதிரி தட்டிக்கிறது. தாளிக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ கீரையெல்லாம் நம்ம அள்ளி வச்சுக்கிட்டோம் பாருங்கள். சாரணக்கீரையெல்லாம் நல்லா அள்ளி வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த கீரை வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் கொண்டது. இது வந்து பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தையிலேருந்து அவ்வளோ விரும்பி சாப்பிடக்கூடியது. எல்லாருமே சாப்பிட்லாம். இது மருத்துவ குணம் கொண்ட கீரை. இது ஹெல்த்தியானதும் கூட, அதிக சத்து உள்ளது. இப்போ நம்ம சாம்பார் தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கிறோம். ஏன்னா நம்ம மிளகாலாம் பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதனால 1 ஸ்பூன் போதும். காரம் அதிகமாக தேவையில்லை.
அதுக்காக ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். உப்பு வந்து நம்ம அளவாக தான் போடணும், பத்தலைனா கூட போட்டுக்கலாம். இப்போ உப்பும் போட்டாச்சு. இப்போ குழம்ப நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். சாம்பார் வந்து நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். ஒரு கொதி வரட்டும், அப்புறம் நம்ம தாளிப்பை கொடுப்போம். இப்போ சாம்பார் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. சாரணக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிக்கலாம், இறக்கி வச்சுட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு பருப்பு போட்டுக்கிறோம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டையும் வெங்காயத்தையும் போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு பூண்டை போட்டுக்கிறோம். நல்லா பொரிஞ்சிருச்சு, பூண்டை போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயம் தட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுக்கிறோம். அப்புறம் 2 சின்ன சின்ன மிளகாயா, 2 மிளகா, அவ்வளோதான். அதை நல்லா கிண்டி விட்டுக்க வேண்டியதுதான். இப்போ இந்த ஸ்டேஜுக்கு நல்லா வதங்கிருச்சு எல்லாம். இப்போ அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுட்டு சாம்பாரை திறப்போம். பாருங்கள், ஆவி எப்படி பறக்குது. சாம்பார், சாரணக்கீரை சாம்பாரில் அவ்வளோ ஆவி பறக்குது. இப்போ நம்ம எடுத்து தாளிப்பை கொடுத்துருவோம். இப்போ நம்மளுக்கு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நம்மளுக்கு கீரை சாரணக்கீரை சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் சாதமும் வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ சாப்பாட்டில் தான் ஊற்றி நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, தேங்க்ஸ்.